ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் டு வின்ஸ் ஃபேமிலி ஹப். நம்ம வின்ஸ் ஸ்கின் கேர் கிளினிக் பக்கத்துலேயே பார்த்தீங்கன்னாக்கா முத்து டீ ஸ்டால்னு ஒன்று வந்திருக்கு. இவங்க ஆல்ரெடி இதே ரோட்ல வேற இடத்துல வச்சிருந்தாங்க. இப்போ நம்ம கிளினிக் பக்கத்துலேயே வந்து டீ ஸ்டால் வச்சது நம்மளுக்கு ரொம்ப வசதியா போச்சு. ஏன்னா டீக்கு வந்து நாங்கள் கொஞ்சம் தூரம் நடக்கிற மாதிரி இருந்தது. இப்போ பக்கத்துலேயே வச்சனால இங்க வந்து அடிக்கடி நாங்கள் வாங்குற மாதிரி இருக்கு. ஸோ இங்க வந்து டீ அண்ட் மெதுவடை வந்து அவ்வளோ டேஸ்டியா இருக்கு. மேலே ரொம்ப கிறிஸ்பியாகவும் உள்ள சாஃப்டாகவும் அவ்வளோ அருமையா இருக்கு. ஸோ எங்களுக்கு ரொம்ப வசதியா போச்சு. நீங்க இந்த சைடு வந்தீங்கன்னா கண்டிப்பா டேஸ்ட் பண்ணி பாருங்க. என்ன வடையா சூடோட டீ பாத்தீங்கன்னாக்கா 3 ரோசஸ் டீ தூள் தான் யூஸ் பண்றாங்க. ஸோ செம்ம டேஸ்டியா இருக்கு. அதே மாதிரி வடைக்கும் பாத்தீங்கன்னாக்கா டெய்லியும் ஃப்ரெஷ் ஆயில்ஸ் தான் யூஸ் பண்றாங்க. ஸோ குழந்தைங்களை கூட்டிட்டு வந்தா கூட நீங்க நம்பி சாப்பிடலாம். இந்த ஷாப் பாத்தீங்கன்னாக்கா மொகப்பேரிஸ்ல பாரி ரோட்ல இபி பார்க் ஆப்போசிட்லயே இருக்கு. நம்ம வின்ஸ் ஸ்கின் கேருக்கு பக்கத்துலயும் இருக்கு.